ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நெல்லை சமையல். நாம் இன்றைக்கி வெந்தய குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதோட 1/4 டேபிள் ஸ்பூன் அரிசி, 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சா தான் நல்லா வதங்கி வரும், இல்லாட்டி கரிஞ்சிடும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், பவுட்ரு ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. 5 பல் பூண்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கட் பண்ண பெரிய வெங்காயம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் பெப்பர் தூள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதோட 1/2 லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி ஜூஸ் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதோட சேர்த்துடுறேன். அதோட 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அதோட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு மூடி போட்டு 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம எந்த வெஜிடபிள்ஸும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெல்லை சமையல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.